அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பர்துபாய்க்கு வந்திருக்கேன். நைட்டு கரெக்டாக பார்த்தேன்டாக்கா 9:30-10 மணி ஆச்சு. இங்கே பார்த்தேன்டாக்கா ஃபுல் ரஷ்ஷு மக்கள். மாஷா அல்லாஹ், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அல்மதீனா சூப்பர் மார்க்கெட் இருக்குது, இந்தியன் காஃபி ஷாப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல சாட் ஐட்டங்களும் கடுமையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள். அப்படியே பார்ப்போம் இங்கே என்னென்ன இருக்குது, ஸ்ட்ரீட் ஃபுட்டு அது எல்லாத்தையும் பாருங்கள். ஒரே பரபரப்பு தான். பர்துபாய், தேராதுபாயெல்லாம் பஞ்சமில்லாத பரபரப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஸ்பாக்கு பஞ்சம் கிடையாது, அதுபோல் மெடிக்கலுக்கும் பஞ்சமே கிடையாது. தெருக்கடை, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. என்ன ரெஸ்டாரண்ட் தெரில, நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். தூக்கம் தள்ளுது லைட்டாக. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாக இருள் மயமாக கிடக்குது. ஸ்டில் கம்பேர் டு மற்ற கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது இங்கே ரோட் லைட்டே இல்லை. இருந்தாலும் ஒரு வெளிச்சம் இருக்குது, பார்க்க முடியுது நம்மளால ஒரு வெளிச்சத்தை. சில கண்ட்ரிகளுக்கு போயிருந்தேன் சமீபத்துலலாம், எங்கிட்ட வெளிச்சங்கிறத நம்மளுக்கு கொஞ்சம் கூட பார்க்க முடியாது. ரோடெலாம் இருள் மயமாக கிடந்துச்சு. இந்த ஏரியாலாம் பார்த்தோம்னாக்கா புர்ஜ் கலிஃபா வர தெரியுது. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா? அப்படியே பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் எப்படி 2 பேர் போகிறான்ட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னத்தை சொல்கிறது? அப்புறம் கீழே வந்து கை காலம் அடிபட்டதுக்கப்புறம் ஐயோடா அப்பாடான்னு குதிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். எனிஹாவ், இந்த ஏரியாவை வந்து நான் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்ருக்கேன். இதுக்கெல்லாம் ஃபோன் வந்துருச்சு, பேசிகிட்டு இருந்தேன். ஒரு 20-25 நிமிஷம் பார்க்குறேன், ஃபுல் பிஸி. ரோடை பார்த்தேன்னாக்கா நான் ஸ்டாப் கார் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. இந்த ஏரியா பாருங்கப்பா, யாருமே ஸ்லோக்கே வேலை இல்லை. நீ என்னத்தை சொல்கிறது, நான் என்னத்தை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஏம்மா இந்த ஏரியாலாம் இருந்தாக்கா பொழுது போகலன்னு எவனும் சொல்ல முடியாது. என்ன வச்சுக்கலாம் தெரியலையா? இந்த பள்ளியாசலுக்கு ஏற்கனவே தொழு வந்திருக்கேன், இப்போ ஞாபகம் வருது. ஓகே, இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட்டே இல்லையே இந்த ஏரியாவில் இருக்கோ. அதோ இன்னும் ஒரு ரவுண்டு அடித்து பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் எல்லாம் பரபரப்பாக தான் இருக்காங்க. ரோடு பரபரப்பாக இருக்குது, மக்களும் பரபரப்பாக இருக்காங்க. ஃபுல்லாக பிஸியாக இருந்துக்கிட்டே இருக்குது ரோடு. ஹோம் ஃபுட்டி அதிகமாக பார்த்த விஷயம் என்னென்னு சொன்னாக்கா, முன்னெல்லாம் இந்த டூலெட்டுங்கிறது பார்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ டூலெட் வந்து அதிகமாக நம்மளாம் பார்க்க முடியுது. காரணம்னா பில்டிங்கெல்லாம் மிகச்சு போச்சு, ஆள்கள் கம்மியாகிடுச்சு, வியாபாரங்கள் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூக்குக்கு போயிருந்தேன்.
அங்கே நம்ம லேபர்ஸ் தள்ளு வண்டி வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது போல் டைம் எடுக்கும், முன்ன போல் இல்லை பிஸ்னஸ்ஸு, இப்போ தான் கொஞ்சம் இது அல்லாது எல்லாமே கிடைக்கும், இப்போ தான் கொஞ்சம் இது இருக்குது அப்படின்னாங்க. சரி, ஓகே, இப்போ தான் வின்டர் ஸ்டார்ட் ஆகுது, இன்னும் கொஞ்சம் வின்டர் ஸ்டார்ட் ஆகுச்சுனாக்கா டூரிசம் ஜாஸ்தியாகும். டூரிசம் ஜாஸ்தியாகும் போது பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். அதுதான் அவங்க சொன்னாங்க. லேடிஸ் சலூனு, எவ்வளோ சலூன் வச்சுருக்காங்க, லேடிஸ் சலூனு. நான் தேசி என்னடா தேசி தேரா தமிழ் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி தெரியல இந்த ஏரியாவில். ஓ மை குட்னஸ்.